வணக்கம் அண்ட் வெல்கம் டு டாப் ஆங்கிள். நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு படத்தினுடைய டீம் இன்டர்வியூ தான் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இந்த வீக் நம்ம பார்க்க போகிறது ரங்கூன் படத்தினுடைய டீமை தான். வாங்க பார்க்கலாம். பிறக்கிறது ஈஸி, சாகிறது அதுவிட ஈஸி. இது ரெண்டுக்கும் நடுவில் ஒழுங்காக வாழ்கிறது தான் கஷ்டம். I am Venkat, working in Rangoon Jewelers, NSC Bose Road, Saugarpet. பலங்கிறது இருக்கப்பட்டவன் இல்லாதவனை கீழே மிதிச்சு தள்ளுறதுல மட்டும் இல்லை, அதையும் மீறி கீழே இருக்கிறவன் மேலே எம்பி வரான் தெரியுமா, அதில் தான் இருக்கு. இப்போ நம்மளோட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரங்கூன் படத்தினுடைய ஹீரோயின் தமிழுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்திருந்தாலும் அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க, பக்கத்தில் இருக்கும்போதே தெரியும் உங்களுக்கு. ஸோ இட்ஸ் அனதர் தென் சானா. ஹலோ சானா, ஹவ் யூ? ஐம் குட், ஹவ் ஆர் யூ? அண்ட் தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச், மோஸ்ட் வெல்கம். ஸோ கேன் யூ ஸ்பீக் தமிழ்? கொஞ்சம் கொஞ்சம், லைக் நாட் டூ மச், பட் ஐ லிட்டில் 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 லிட்டில். ஸோ ஒரே ஒரு வணக்கம் மட்டும் எங்களுடைய தமிழ் மக்களுக்காக. It was a proper test. I have given 1-2 test and then, you know, proper grooming and a proper teaching, proper learning. So, yeah, I mean, I was on board finally. Rajkumar sir make sure that everyone around me tells me what is happening and what is not happening. So as an actor, I was very well informed about my character. I was very well prepared, I would say. Like, he make sure that he gave me an, you know, a team of assistant directors who's teaching me Tamil, who's making me understand everything, meaning to meaning, word to word. So I think then only you can give the expression and I mean, you know, for someone generally as a newcomer, you just think, oh, this scene is this is happening. But the best part about Rangoon and Rajkumar sir, I would say that he makes sure if you are talking to me, like now if you're talking to me in Tamil, I understand what you're talking, just because so that makes sure. Yeah, speaking will obviously take some time for me to you know, start communicating, but you can understand. I can understand. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஒர்க்கில் வந்து சூப்பராக வந்து அவங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க தமிழ். அதுக்கு ஃபுல் கிரெடிட் வந்து கோஸ் டு கேப்டன் ஆஃப் த ஷிப் டைரக்டருக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ த ஹோல் டீம் ஆஃப் ரங்கூன் இஸ் வெரி யங் அண்ட் வெரி யூத்ஃபுல் அண்ட் வெரி எனர்ஜெட்டிக் அண்ட் வெரி ஃபன். ஸோ ரங்கூன் வாஸ் லைக், யூ நோ, எவ்ரி ஒன் ஃப்ரம் மை டிஓபி, மை டிரெக்டர், மை ஏடிஸ், எவ்ரி ஒன், த கேமரா பர்சன், எவ்ரி ஒன் வாஸ் ஸோ யங். ஸோ த vibe on the set was so fun and so playful that, you know, like we used to laugh together, we used to do masti, we used to do this, we used to do that. So it was an enjoyable thing on set. And Sana, how about your edavad padakkula entry agumbodhu or expectation oda poirupinga, something will be so many question marks oda vandu poi ulle poirupinga, padam complete aayittu velila varumbodhu completed nambodhu and the question mark la or answer kadachirukom. So finally enna Rangoon appdinu ungala portha varaikum? Well, Rangoon, I've been waiting for this project and, you know, it is like a dream come true project with having Murugadas sir's name on top of you. He's giving you a launch with Foxstar Studio and, you know, the whole story is good. Everything is good. So I hope and I pray to God that, you know, the film, you know, people like the film. It has everything, you know. We have worked hard, we have given 100%, 200% I would say. So I really hope and pray to God that inshallah film does well. Yes, definitely நல்லபடியா போயிட்டு இருக்குது இந்த படம். சோ இப்ப படம் பார்க்க போற ரங்கூன் படம் பார்க்க போக கூடிய ஆடியன்ஸ் ரங்கூன் பத்தி ஒரு டாக் லைன் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? I think our film is defined very well, a little love, a little friendship and a little pain. This is what makes Rangoon. And enna ipothiki ungalaoda current project and future projects? Well, I'm in talks with few project, let's see before the release if I sign something or again in South Indian
film? Yes! Honestly, why not? Like, yes, I love Tamil film industry and why not? எனக்கு ஆன் ஸ்க்ரீனில் அவ்வளோ பெர்ஃபெக்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து உங்களுடைய படங்கள் எல்லாமே வந்து வெற்றி அடையணும். அண்ட் ஆல்சோ திஸ் ரங்கூன் ஹோல் டீமுக்கும் எங்களுடைய ஆல் த வெரி பெஸ்ட் ஃப்ரம் வசந்த் டிவி. தேங்க்யூ. ப்ளீஸ் வாட்ச் ரங்கூன் இன் தியேட்டர்ஸ். பலங்கிறது இருக்கப்பட்டவன் இல்லாதவனை கீழே மிதிச்சு தள்ளுறதுல மட்டும் இல்லை, அதையும் மீறி கீழே இருக்கிறவன் மேலே எம்பி வரான் தெரியுமா, அதில் தான் இருக்கு. இப்போ நம்மளோட இருக்கிறவங்க வந்து ரங்கூன் படத்தினுடைய டைரக்டர். ஸோ இவரை பற்றி சொல்லணும்னா அவருடைய டெபியூ மூவி இது. பட் ஆனால் அவர் வந்து அவ்வளோ வந்து ரொம்ப கீனாக இருக்கிறார். அவர் என்ன பண்ணணுமோ அது ரொம்ப ப்ரொஃபஷனலாக கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அவர்கிட்ட இன்னும் நிறைய விஷயம் ரங்கூனை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இட்ஸ் அனதர் தென் டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி. வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ரங்கூன் வந்து உங்களுடைய டெபியூ மூவி, முதல் படத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு அவங்களுடைய உங்களுடைய கெரியர் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஈவன் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதுலேருந்தே உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம வந்து ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக தான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவியாக நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் சம்டைம்ஸ் ஒரு சில காரணத்தினால இதர் கமர்ஷியல் ரிலேட்டடாவோ இல்லைனா ப்ரொடியூசர்னுடைய அவங்களுடைய பட்ஜெட் அவங்க இல்லை முடியாது அப்படின்னா அதே மாதிரி காஸ்ட் அண்ட் க்ரூக்காகலாம் ஒரு சில விஷயத்தில் மாற்றி வேற ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது மாற்றப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டா இல்லைனா வந்து நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை உங்களுக்கு டெபியூ மூவியாக நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்களா? ஆக்சுவலாக ரங்கூன் வந்து நான் எழுதின முதல் ஸ்கிரிப்ட் அது தான், நான் பண்ணியிருக்கிற முதல் படமும் அது தான். வேறு ஸ்கிரிப்ட் எதுவும் பண்ணி இல்லை, இந்த ஸ்கிரிப்டை வந்து இதுக்கேற்ற மாதிரி வளச்சிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி வளச்சிக்கலாம்னு நம்ம எதுவும் பண்ணலை. இந்த ஸ்கிரிப்டை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ண காலகட்டத்தில் ஒவ்வொரு சமயமும் நம்ம ஒரு ஒரு ப்ரொடியூசர்கிட்ட ட்ரை பண்ணுற மாதிரி வந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட ட்ரை பண்ணோம், அங்கே படம் பண்ணுறேன்னாங்க, நான் காமிட்டானே உட்கார்ந்தோம். அப்புறம் வந்து அங்கே வேலைகள் கூட அடுத்த லெவல் போச்சு. அப்புறம் அங்கே சில ரீசன்ஸ்னால அவங்க படத்தை பண்ணலை. அப்புறம் திருப்பி இன்னொரு இடத்துல ட்ரை பண்ண, அதுலேருந்து அவங்களும் கதை கேட்டுட்டு நாங்கள் பண்ணுறோன்னு சொன்னாங்க, பண்ணோம், நடக்கலை. இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல நடந்துச்சு, அப்புறம் நடக்கலை. அதுக்கு காரணம் அவங்களோட தப்பு எதுவும் இல்லை, சூழ்நிலை. அந்த சூழ்நிலையினால ரெண்டு மூணு தடவை நடக்கலை. அந்த சமயம் எனக்கு வந்து அதுலேயே ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு வந்து சரி இதுக்கப்புறம் இது என்ன அவனுக்கு தெரியலேன்ட்டு நான் நினச்சிட்டு இருக்கும் போது நான் வந்து சாருக்கு ஒரு SMS அமிச்சேன், முருகதாஸ் சாருக்கு ஒரு SMS அமிச்சேன். சார் இந்த மாதிரி இருக்குது, நான் கதை சொல்லணும்லாம் கேட்டலாம் அனுப்பல, சும்மா SMS அமிச்சேன், உங்களை பார்க்கலாமா அப்படின்னு. அப்போ சார் வந்து பாம்பேயில் ஷூட்டிங்கில் இருந்தாங்க ஹிந்தி படத்தில். நான் சென்னை வந்தோடனே பார்த்துடலாம் நாங்கள் வந்தாங்க. வந்தோடனே எனக்கு மெசேஜ் அமிச்சார், ஆஃபீஸ் வாங்கன்னு சொன்னார். நான் ஆஃபீஸ் போனேன். போனோடனே ஸ்கிரிப்டை சொல்லுங்கள் ராஜ்குமார்னாரு. அப்புறம் நான் ஸ்கிரிப்ட் சொன்னேன். சொன்னோடனே அவர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே பண்ணுறேன்னு சொல்லி ஃபாக்ஸில் அங்கேருந்து அந்த ரூம்லேருந்தே ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கேட்டேன் சார், என்னோடய ஏடி தான், நல்லா இருக்குது, எனக்கு பண்ணணும்னு தோணுது, நீங்களும் கேட்டு பாருங்கள், பிடிச்சா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னாரு. அப்புறம் அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்கக்கிட்ட இங்கிலீஷில் மொத்த கதையும், இங்கிலீஷில் இந்த நார்த் சென்னை ஆக்சென்ட் எல்லாம் வந்து அதுக்கு ஈக்குவலண்ட்டான அதுக்கு ரிலவெண்ட்டாக அந்த கான்டெக்ட் வந்து மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் போட்டு அதெல்லாம் சொன்னோம். அவங்களுக்கும் அதுவும் பிடிச்சிது. பிடிச்சதுக்கு அப்புறமா அது ப்ராஜெக்டாக மாறிச்சு, இப்போது ரிலீஸ் வரைக்கும் வந்திருக்கு. அண்ட் உங்களுடைய டீம் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஹீரோயின் கிட்ட பேசும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, அவர் வந்து எனக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது, ஆனால் வந்து தமிழ் வந்து எனக்கு அவருடைய அசிஸ்டண்ட்லாம் வச்சு தமிழ் புரிய வச்சார் எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ நான் தமிழ் பேசலைனாலும் தமிழ் புரிஞ்சுப்பேன் நான் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ கௌதம் கார்த்திக் பற்றி சொல்ல வேணா, அவர் வந்து ஒரு கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பர்சன். ஸோ அவரை எப்படி வச்சு மெயின்டைன் பண்ணீங்க? இந்த ஹீரோ ஹீரோயின் எப்படி வந்து அவங்க கதைக்கு வந்தாங்க? ஆக்சுவலாக என்னோட ஹீரோ ஹீரோயின் கௌதம் சனா அப்புறம் எல்லா ஆக்டர்ஸுமே வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவ், ரொம்ப நல்ல நல்ல டீம், நல்ல கோஆப்ரேட்டிவான ஆக்டர்ஸ் எல்லாருமே, ஒரு பெரிய கிஃப்ட்டு. அவங்கெல்லாம் இந்த படத்துக்கு எல்லோரும் இந்த சேலஞ்சு வந்துச்சு, அது வந்துச்சு, இப்படி கஷ்டப்பட்டோம் அப்படி கஷ்டப்பட்டோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஷ்டம் நம்மளும் பட்டோம். பட் அந்த கஷ்டத்தில் ஓவர் கம் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து ஒரு பக்கபலமாக ஒரு டீம், காஸ்ட் அண்ட் க்ரூ அமைஞ்சாங்க. காஸ்ட் வந்து சூப்பர். இன்ஃபேக்ட் நிறையா புதுமுக நடிகர்கள் இதில் நடிச்சிருக்காங்க, அப்கமிங்காக இருக்கிற டேலண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் நம்பினாங்க நம்மளை, ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டை நம்பினாங்க, அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நம்பினாங்க, ரைட் ஃப்ரம் கௌதம் டில் எல்லாருமே. அண்ட் இந்த டைட்டில் ஏன் சார்?
ரங்கூன் வந்து ஒரு இடத்தோட பெயர். ரங்கூன் வந்து பர்மா அப்படிங்கிற நாடு, பழைய நேம் பர்மா கூட. இப்போ வந்து அந்த நாட்டுக்கு பேர் மியான்மர். நம்மளோட கிழக்காசிய நாடுகள் சொல்லுவாங்கள்ல, சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ், அந்த கண்ட்ரீஸில் ஒரு கண்ட்ரியான மியான்மர் நம்மளோட ஈஸ்டர்ன் ஜோனில் இருக்குது. ஸோ அந்த ஊரோட பழைய கேபிட்டல் வந்து ரங்கூன், இப்போ அந்த ஊரை யங்கோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கும் படத்தோட லீடு கேரக்டர் வெங்கட் அப்படிங்கிற கௌதம் ப்ளே பண்ணியிருக்கிற அந்த கேரக்டருக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது இமோஷ்னலி. அவரோட அந்த கனெக்டை மீறி படத்தில் ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு முக்கியமான பிளாட் டிவைஸாகவும் அந்த களம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான தருணத்தில் ஒரு 15 நிமிஷம் ரங்கூனில் கதை நடக்குது. ஸோ அது முக்கியமான விஷயமா இருக்குது. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் உங்களுடைய குருவா பார்த்ததுக்கும் இப்ப ப்ரொடியூசரா பார்த்ததுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு? எந்த வித்தியாசமே இல்லங்க. ஆக்சுவலா என்னன்னா, மோர் தென் பீயிங் அ டைரக்டர் ஃபார் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்ட் பீயிங் அ ப்ரொடியூசர் ஃபார் அ நியூ கமர், இதெல்லாம் மீறி இஸ் அன் எக்ஸலண்ட் ஹியூமன் பீயிங். அவர் வந்து ஒரு ஆர்ட் லவர் அண்ட் அவர் வந்து ஒரு நைஸ் பர்சன். அப்படி ஆளுங்க வந்து நிறைய பேர் இருக்கணும் சொசைட்டியில், எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கணும். அப்போ தான் வந்து யங் டேலண்ட்ஸை நர்ச்சர் பண்ண முடியும். நிறைய பேர் நம்ம மட்டும் வளர்ந்தது பத்தாம நம்மளை சேர்ந்தவங்களும் வளரணும்னு நினைக்கிறது வந்து இட்ஸ் அ கிரேட் குவாலிட்டி. உங்களுடைய நேட்டிவ் பற்றி சொல்லுங்கள், எங்கேருந்து வந்தீங்க? இல்லை, நான் இப்போ சென்னை தான். நமக்கு நேட்டிவ்லாம் எனக்கு தெரியாது. நான் சென்னை தான், நம்ம பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை. என்னோடய அப்பா அம்மாவோட பூர்வீகம் வந்து பரமக்குடி. ஸோ அது நான் போனதில்லை, இந்த காது குத்த மட்டும் ஒரு தடவை போனது உண்டு, அது ரொம்ப சின்ன வயசில். மற்றபடி நாங்கள் போனதே கிடையாது, இது வரைக்கும் போனதில்லை. போகணுன்னு ஆசையாக இருக்குது எனக்கு. பட் சென்னை தான், நான் படித்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். நான் வந்து லயோலா காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ணேன், ரொம்ப நாள் ஒர்க் பண்ணேன். அப்புறம் முருகதாஸ் சார்கிட்ட ஜாயின் பண்ணேங்க. முருகதாஸ் சார்கிட்ட எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணீங்க? முருகதாஸ் சார்கிட்ட ஆக்சுவலாக வந்து நான் வந்து ரொம்ப கம்மி நேரம் தான் ஒர்க் பண்ணேன். அது சார் வந்து கொஞ்சம் அவரோட பெரிய மனசு, நம்மளை ஒரு படத்தில் விட்டார். நான் வந்து துப்பாக்கி படத்தில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன். விஜய் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் ரைட் ஃப்ரம் மை ஸ்கூல் டேஸ் எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் படத்துலேயே வந்து ஃபஸ்ட்டு எனக்கு ஒர்க் பண்ணது அவர் படம்ன்றது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. அப்புறம் வந்து படத்தோட ஃபஸ்ட் டே பூஜை நடந்து சில ஷார்ட்ஸ் எடுப்போம் இல்லையா, அன்றைக்கி ஃபஸ்ட் நம்ம பூஜை வந்து ஃபார்மலாக ஒரு பூஜை பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டே ஷூட் மாதிரி தான் பண்ணோம். சும்மா சம்பிரதாய ஷாட்லாம் எடுக்கலை, ஒரு ப்ராப்பர் சீனே பண்ணோம். அப்போ அந்த முதல் ஷாட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தது. நான் கூட ஏதோ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், ஒரு பிரிண்ட் இன்டர்வியூவில் ஒரு ஃபோன் அடிச்சுட்டே இருந்துச்சு. நான் வந்து பார்த்தேன் அந்த நேரம் ஒரு டென்ஷனில் எடுக்கலை, கட் பண்ணேன். பட் திருப்பி அந்த தெரியாத நம்மளேருந்து ஃபோன் வந்துட்டு இருந்துச்சு. ஃபோன் எடுத்தால் விஜய் சார் பேசினாங்க, வாழ்த்துக்கள் ராஜ்குமார் பெரியசாமி, நல்லா வரும் படம், நான் வந்து ரிலீஸ் சமயத்தில் நான் திருப்பி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நல்லா வரும், தைரியமாக பண்ணுங்கப்பா, நீங்கள் நல்லா வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. எனக்கு வந்து செம்ம ஷாக்காக இருந்திருக்குமே, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அவர் எனக்கு பர்சனலி வேறு ரொம்ப பிடிக்கும். சர்ப்ரைசிங்காக எனக்கு படம் ஒர்க் பண்ண போகிறதுக்கு முன்னாடிலேருந்து எனக்கு விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து நான் படம் ஒர்க் பண்ணதுக்கப்புறமா அவரோட கேரக்டருக்கும் அவரோட சின்சியாரிட்டிக்கும் நான் பெரிய ஃபேன் ஆகிட்டேன். இன்னும் எக்ஸாஜரேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வர டைம் வச்சு நம்ம வாட்சில் டைம் செட் பண்ணலாம், அவ்வளோ கரெக்டாக வருவார். ஓ இந்த சமயம் தான் நம்ம அவருக்கு ப்ரோக்ராம் சொல்லியிருந்தோம்ல, அவர் கார் இப்போ உள்ள நுழையுதுன்னா இது இதாக தான் டைமாக இருக்கும் அப்படின்னு அந்த அதில் ஆரம்பித்து இஸ் வெரி கூல் அண்ட் வெரி டவுன் டு அர்த், ரொம்ப பொட்டென்ஷியல் இருந்தும் ரொம்ப நல்ல ஆக்டர். ஸோ அவர்கிட்ட அந்த அதெல்லாம் எனக்கு ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கீங்க. விஜய் சார் வர சைல்டுஹுட்லேருந்து பிடிக்க சொல்லியிருக்கீங்க. ஏதாவது ஒரு விஜய் சாருடைய பஞ்ச் டைலாக், பஞ்ச் டைலாகா, சரி டைலாகாவது சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்ச. நீங்க அப்படி சின்னதுல இருந்து ரொம்ப ஆக்சுவலா எனக்கு சார் இப்போ படத்துல பேசின பஞ்ச் டைலாகை விட இந்த சமயத்துக்கு ஒன்று சொன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. எனக்கு ஏதோ ஒரு பொது விழால பேசியிருந்தாரு, வாய்ப்புல இருக்கிற கஷ்டத்தை பார்க்குறவங்க தோக்குறாங்க, அந்த கஷ்டத்துலேயும் இருக்கிற வாய்ப்பை பார்க்குறவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு முக்கியமான டைமில் நான் பயங்கர ஆசோலேட்டடாக இருந்த ஒரு சமயம் இந்த டைலாக் அவர் எங்கேயோ பேசி நான் பார்த்தேன். அந்த இடத்துலேயே நான் இருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அது ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்தது. அது பஞ்சுன்னு சொல்லலாம், ஃபிலாசபின்னு சொல்லலாம், ரொம்ப ஒரு பொருத்தமாக இருந்துச்சு எனக்கு. எக்ஸலண்டாக சொன்னீங்க, பட் ஆனால் எங்களுக்காகவும் எங்களுடைய வியூஸ்க்காக இல்லை, அது கேட்டே இருப்பீங்களா தெரியல. எனக்கு என்ன சொல்கிறது, நீங்கள் ஏதாவது நான் இந்த படத்தில் இருக்கிற ஸ்லாங் ஏதாவது பேசலாமா? எஸ் இந்த படத்தில் நிறைய சீன் வந்து எல்லாமே நார்த் சென்னை ஆக்சென்ட்ல பண்ணி, நார்த் சென்னை ஹீரோ சொன்ன டயலாக் இப்ப நீங்க சொல்றீங்க. ஹீரோ பேசின ஒரு டயலாக் எடுத்து பேசுங்க. ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்த டைரக்டர் இப்ப பேச போறாரு, அவர் எப்படி பண்றாருன்னு பாருங்க நீங்க. ஓகே, அந்த இப்ப நீங்க ஹீரோயின் பத்திலாம் பேசுனீங்கல்ல, ஹீரோயினா ஃபர்ஸ்ட் வந்து இவர் வந்து ஒரு இடத்துல பாப்பாரு, பார்த்தோன்னே வந்து இவருக்கு பார்த்தோன்னே பிடிச்சி போயிடும்.
பயங்கரமாக பாடுற ஒரு பொண்ணு, அவங்க படத்தில் ஆஸ்பைரிங் சிங்கராக வராங்க, ஒரு கிளப்பில் பார்க்குறாரு. பார்த்தோன்னே வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சிடும். இப்போ பக்கத்தில் ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்கள பற்றி பேசுவார். என்ன பேசுவாருன்னா, யாரா மாமாவோ, நான் குரல், நான் ஸ்ட்ரெச்சரு, லெக் பீஸ்ரா அப்படின்வாரு. ஸோ இப்படி ஒரு டைலாக் இருக்குது. ஆக்சுவலாக சொல்லாமல் எனக்கு தெரியல, சென்சரில் அந்த மூணாவது வார்த்தை மட்டும் ட்ரிம் ஆகிடுச்சு, மியூட் ஆகிடுச்சு, டிவியில் போடலான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒன்று சொல்லுவார். அப்புறம் வந்து இன்னொரு டைலாக் இருக்கு, அதுக்கு அது படத்துலேருந்தே ட்ரிம் ஆயிடுச்சு. டேனியல்னு சொல்லி சொல்லுங்க, டேனியல்னு ஒருத்தர், அவர் வந்து நாலஞ்சு சின்ன பசங்களை கூட்டி வச்சுக்கிட்டு அவர் வந்து காமெடி ரோல் பண்ணியிருக்காரு படத்துல. சுமார் மூஞ்சி குமார், ரொம்ப ரொம்ப சுமார் மூஞ்சி குமார். ஆமாம், அவரோட டைலாக் ஒன்று, அது என்னன்னா, நேடா அண்ணா, நேடா அண்ணன், அப்படியே இரானுங்க, ஜெரிலே இரானுங்க, திடீர்னு குரல் கொடுத்தவனுக்கு மட்டும் ஓங்கி ஒன்று நெஞ்சிலேயே பங்குன்னு விட்டாமாம்மா, மற்றவெல்லாம் 10 steps பேக். நம்மளை யாரும் கெணிக்கவே கூடாது, அதான் நம்ம கேரக்டரே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலும் ரொம்ப பரவாயில்ல, ஸ்டார்டிங்கில் ரொம்ப சீரியஸாக போயிருந்தவரை கொஞ்சமாவது ஏதாவது இழுத்து பிடிச்சாவது ஏதாவது பண்ண வைக்கணும்னு சொல்லி ஃபைனலி ஐ எம் டன் இட் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸோட. சார் தேங்க்யூ ஸோ மச். இன்னும் உங்களுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ராஜெக்ட், முக்கியமாக இந்த ரங்குன் படம் ஒரு வெற்றிகரமான ஒரு படமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் பல வெற்றிகளை வந்து இந்த படம் பார்க்கணும், நிறைய அவார்ட்ஸ் கிடைக்கணும். அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து வெற்றி படமாக அமையிறதுக்கு வசந்த் டிவி சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கும், உங்கள் என்டையர் டீமுக்கும் அண்ட் வசந்த் டிவி நேயர்களுக்கும். தேங்க்யூ. படத்தை கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி வரும். நம்ம கேரக்டர் அந்த மாதிரி செட் ஆச்சு. ஆக்சுவலா அந்த மாதிரி செட் ஆச்சு. இந்த மாதிரி பேச கூடாது. நீ இப்படி பேசுற, என்னது இது? கொஞ்சம் லோக்கல் நார்மல் ஸ்லாங்ல அந்த மாதிரி தான் பேசணும். ஆனா நான் அந்த கரெக்டர் கெட்டப்ல இல்லாதனால, நான் வந்து என் கரெக்டர்ல இருக்கறனால நான் என்ன மாதிரியே பேசிக்கிறேன். இல்ல, இருந்தாலும் ரங்குன் படத்துக்காக நம்ம வந்து பேசுறோம். சோ அதனால ரங்குன் படத்துல இருந்து அந்த ஸ்லாங்க மட்டும் கொஞ்சம் எடுத்து வந்துருங்க. அப்படிங்களா? ட்ரை பண்றேன், ஆனா சொதப்பும். அது நம்ம ஃப்ளோல பாத்துக்கலாம். ஓகே, என்னதா இருந்தாலும் நீங்க சென்னை வாசி அல்லவா? சென்னை வாசிக்கான அந்த ஸ்லாங் வர தேவையில்லையா? நான் ஊட்டி. எஸ், உங்களை வந்து அப்படியே நேச்சுரல் டோன்ல பார்க்கும்போது அப்படியே அமுல் பேபி மாதிரியே இருக்குது. பேபி பேபி மா அப்படின்ற மாதிரியே தான் இருக்குது. எஸ் சொல்லுங்க, வந்து எப்போ பார்த்தாலுமே அந்த ரஃப் கரெக்டர்ல ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ரவுடி கரெக்டர். ஐ திங்க் அந்த ரஃப் கரெக்டர்ஸ்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கும். அந்த மாதிரி கரெக்டர்லாம் பண்றது எனக்கு நேச்சுரலா, நான் வந்து ரஃப் கரெக்டரா இல்ல, ரொம்ப சாஃப்ட்டான கரெக்டர், ரொம்ப ஜோவியலான கரெக்டர். சோ அந்த மாதிரி கரெக்டர் பண்ணும்போது இட்ஸ் டோட்டலி டிஃபரண்ட், எனக்கு ஆப்போசிட்டா இருக்கு. சோ அந்த மாதிரி கரெக்டர் பண்ணும்போது ரொம்ப ஜாலியா இருக்கு, ஒரு வேற வேற கரெக்டருக்குள்ள பூந்துட்டோம்னு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க. சுமார், ரொம்ப சுமார் முஞ்சி குமார். சோ இவங்களோட பேசும் போதெல்லாம் எப்படி இருந்தது? அப்படி அந்த ஸ்லாங்ல அப்படியே ஷார்ட்ல மட்டும் இல்லாம நீங்க அவுட் ஆஃப் தி ஷார்ட்லயே அந்த ஸ்லாங்ல பேசுவீங்களா? ஆமா, ஆக்சுவலா நம்ம வந்து அவுட் ஆஃப் தி ஷார்ட்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் கேரக்டர் பேர் வச்சு தான் கூப்பிடுவோம். அந்த மாதிரி பழகிட்டோம் நம்ம. மூணு பேர் தான் இந்த கதையோட டிராவல் ஆகுறது. மூணு பேர் தான். அதே மாதிரி நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லயும் இருக்கு, சரி, எல்லாமே வந்து நம்ம மூணு பேர் தான் டிராவல் ஆனோம், ரொம்ப க்ளோஸா. சோ அதோட வர ஸ்லாங், அதோட வர ஜாலி எல்லாமே ஒரு அனுபவமா இருந்துச்சு. ஓகே, சோ உங்களுடைய ஒரு இன்ட்ரடக்ஷன் டயலாக் மாதிரி ஒன்று இருக்கும் ட்ரைலரில் காட்டுவாங்களே. ஸோ ஒர்க் பண்ணுறேன் சக்கர்பேட் அப்படின்னு அந்த டயலாக் வரும் பார்த்தீங்களா, அந்த டயலாக் எங்களுக்காக. Hi, I am Venkat, working in Rangoon Journals, NSC Boss Road, Saugarpet. Is this the dialogue? Yes, this is the dialogue. That is the dialogue. அதுக்கப்புறம் வந்த டயலாக் வேற, பட் ஓகே. ஓகே, ஸோ உங்களுடைய ஆன் ஸ்க்ரீன் பேரை நடித்த சனா, சனாவை பற்றி சொல்லுங்க. சனாவை பற்றி கேரக்டரை சொல்லுங்க. ஐ மீன் படத்தில் பண்ண கேரக்டரும் உங்களுக்கும்
பர்சனலாக நிறைய விஷயம். சனா பத்தி சொல்லணும்னா, சனா பிளேஸ் ஒன் ஒரு மியூசிஷியன், ஒரு ஆஸ்பைரிங் மியூசிஷியனை தான் நடிச்சிருக்காங்க. மியூசிஷியன் கேரக்டரோட உங்க காம்பினேஷன்ல வரும்போது எப்படி இருந்தது? பேசிக்காக அவங்க மியூசிக்கில் தான் என்னை மயக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கேரக்டர் இது. பட் ஆஸ் அ மியூசிஷியன், ஆஸ் நான் வந்து ஒரு கிட்டாரிஸ்ட், நான் ஒரு கௌதம் கார்த்திகேஸ்வரன் கிட்டாரிஸ்ட். ஸோ அந்த மாதிரி அங்கங்க பதிவு பண்ணணும், கௌதம் கார்த்திக் இஸ் அ கிட்டாரிஸ்ட். அண்ட் கௌதம் கார்த்திக், உங்களுக்கு வந்து எதனால நாங்கள் இந்த படம் ரங்கூன் படத்தை பார்க்கணும் அப்படின்னு க்வெஸ்சன் கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எதனால ரங்கூன் பார்க்கணும்? ஒரு சில நேரம் தூங்காம 24 hours 48 hours அப்படி ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாம் கண்டிப்பா நீங்க இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். சோ கண்டிப்பா அதனால பாருங்க. நல்ல ஒரு வெல் விஷரா உங்க டீமுக்கு வந்து ஒரு காமனா சொல்றாரு பாத்தீங்களா, நான் நடிச்சிருக்கிறேன் எனக்காக அப்படின்ற மாதிரி இல்லாம அந்த ஹார்ட் ஒர்க்குக்காக நீங்க வந்து பாக்கணும். அப்கோர்ஸ் டெஃபினெட்லி இந்த படத்துல டெக்னீஷியன்ஸ் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்களோ அதோட அதிகமாகவே பீங் அ ஆர்டிஸ்ட் அந்த லீட் ரோல்ல பண்ணியிருக்கக்கூடிய நம்மளுடைய கௌதம் கார்த்திக் ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு கேரக்டர் நீங்க பண்ணியிருக்கீங்க. அதாவது அந்த கேரக்டருக்கான ஒரு பெர்ஃபெக்ட்னஸ் வந்து கொடுத்துருக்கீங்க, அது அதிகமான ஹார்ட் ஒர்க் வந்து போட்டிருக்கீங்க. அண்ட் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டெபியூ டைரக்டர் கிட்ட இருந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜெர்னல்ல எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கீங்க. ஸோ எப்படி இருந்தது உங்களுடைய டைரக்டரோட நீங்க வந்து ஒர்க் பண்ணும்போது? ராஜ்குமார் வந்து எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் கேப்பபிள் டைரக்டர் ஐ மெட். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு, ரொம்ப கதையிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுதியிருந்தார். அண்ட் எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுதியிருந்தார். எந்த கேரக்டரும் சும்மா வந்து போகிற மாதிரியும் கிடையாது. எல்லா கேரக்டரும் இந்த ஹீரோவை எஃபெக்ட் பண்ணுவாங்க, எல்லா கேரக்டரும் இந்த கதையை எஃபெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான், ஐ மீன் அந்த மாதிரி ஒரு இது தான் ராஜ். ராஜோட கதை, ராஜ் சொன்ன கதை இம்ப்ரெஸ் ஆனேன். ஆனால் அதுக்கு மேலே அவரோட கெப்பாசிட்டியை பார்த்து தான் நான் இம்ப்ரெஸ் ஆகி இந்த கதையை ஓகே பண்ணேன் ஆக்சுவலாக. ஸோ ராஜ்குமார் கூட இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த படத்தை ஓகே பண்ணேன். அனிஷ் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். எனக்கா நம்ம படம் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரின்னு சொன்னால் விஷுவல் ட்ரீட் தானே எல்லாமே. ஸோ வந்து இந்த படத்தோட பெரிய பேக் போன் வந்து அனிஷ் தருண்குமார் தான். அவர் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு, அவ்வளோ உழைச்சிருக்காரு இந்த படத்துக்காக. அண்ட் எனக்கே கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி பாவம் ஆயிடுச்சு. எனக்காக ஃபஸ்ட்டு இருந்த அவர் இந்த சைஸில் வந்து படம் முடிகிறதுக்கு இந்த மாதிரி ஒளியாட்டிருந்தார். ஆமாம், நம்பவே முடியல என்னால், எங்கேயா காண போயிருவியோ அந்த மாதிரி பார்த்துருந்தேன். ஸோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தார், அவ்வளோ உழைச்சிருக்காரு இந்த படத்துக்காக. பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்காரு எல்லாத்தையும். அஃப்கோர்ஸ் டெஃபினெட்லி உங்களை வந்து கொஞ்சம் அப்படியே டோன்லாம் கம்மி பண்ணி அதில் ஒரு வித்தியாசமான ஒரு கௌதம் கார்த்திகை வந்து காட்டியிருக்கிறாங்க. அப்பா அதாவது இவங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் கேரக்டர்ஸ் அதான் இருக்கும். பட் அதையும் தாண்டி அப்பா வந்து ஆல்ரெடி ஒரு ரீச்ல இருக்காங்க. அப்பாவுடைய கேரக்டர்ஸே இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து இந்த கேரக்டர் பண்ணும் அந்த கேரக்டர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கார்த்திக் சார் நடித்ததில் இந்த கேரக்டர் அப்பாவையும் தாண்டி நான் வந்து பெஸ்ட்டாக பண்ணி காட்டணும் அப்படின்னா எந்த கேரக்டர் சொல்லுவீங்க? நல்ல கேள்வி ஆக்சுவலாக, யாருமே இந்த கேள்வி என்ன கேட்டது இதை கலாய்களையே. இல்லை இல்லை, சீரியஸாக சொல்கிறேன். அப்பா நடித்த கேரக்டர் அதை தாண்டி சத்தியமாக என்னால் பண்ண முடியாது. நான் அந்த லெவலுக்கு ஆக்டரும் கிடையாது. ஸோ இப்போ தான் நான் வந்துட்டுருக்கிறதுனால அந்த மாதிரி படமும் என்னால் சூஸ் பண்ணவும் முடியாது. உங்களுக்கு ஒரு ஐடியா, ஏன்னா இது வரைக்கும் அப்பா பண்ண கேரக்டரில் எது நீங்கள் பண்ணணும் அப்படின்ற க்வெஸ்சன் ரெகுலராக வந்திருக்கும். ஆனால் அவரையும் தாண்டி அந்த கேரக்டர் அவர் பண்ணது செம்ம ரீச், அந்தையும் தாண்டி நான் வந்து அந்த ரீச் எடுப்பேன் அப்படின்னா எந்த கேரக்டர் சொல்லுங்க? அப்படின்னு சொல்லணும்னா பிஸ்தான்ற ஒரு படம் இருக்கு, அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு பண்ணணும்னு ஆசையா இருக்கு. சூப்பர். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு படமா வந்து இந்த ரங்கூன் படம் அமைஞ்சிருக்கு, நல்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. அண்ட் உங்களுக்கும் உங்களுடைய ஹோல் டீமுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ரங்கூன் மட்டும் இல்லை, தொடர்ந்து உங்களுடைய அடுத்தடுத்த படம்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குது, எங்களுக்காக ட்ரீட் கொடுக்க போறீங்க கண்டினியூஸா. ஸோ அதுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் வசந்த் டிவி சார்பா. தேங்க்யூ. அண்ட் எப்பவுமே அது பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்றும் எதுவுமே தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ ஐ வில் டெல் யூ ஒன்ஸ் மோர், சரிங்க? ரங்கூன் படம் கண்டிப்பாக பாருங்கள், ஃபேமிலியோட வந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். தேங்க்யூ ஸோ மச். கௌதம் கார்த்திக் சைனிங் ஆஃப். அண்ட் திஸ் இஸ் சௌமியா. ஸோ இட்ஸ் நன் அதர் தென் ஹீரோயின்ஸ் ஆஃப் சாரி ஓகே. பசி காது அடைக்குது. இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுமா? உங்களை பத்தி இப்படி பேசுறாங்க, ஐயோ அந்த உங்க டெடிகேஷன் எல்லாம் உங்களுக்கு தெரியாது போல. சோ இப்போ நம்ம இது இன்டர்வியூ, இது இன்டர்வியூ. பயமா ஐயோ. இல்ல இல்ல, எடிட்டர் ப்ளீஸ். இன்ட்ரோடக்ஷனா? இன்டரப்ஷன். பாரதி ராஜாவா இல்லன்னா பாரதியாரான்ற நிலைமையில நான் வந்துட்டேன்.
எப்பவும் யூஷுவலா இல்லாம ஒரு ஃபன்னோட கொண்டு போயிருக்கீங்க இன்டர்வியூவை. தேங்க்ஸ் அ லாட். அண்ட் ஒன் மோர் டைம் ஆன் பிஹாப் ஆஃப் வசந்த் டிவி உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஒரு வெற்றி படமா அமையணும், உங்களோட கெரியர்ல வந்து அடுத்தடுத்த லெவல் நீங்க போகணும்னு உங்களுடைய வாழ்த்துக்கள். தேங்க்யூ சோ மச். சாரி ஃபார் த டார்ச்சர். இல்லங்க.